ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? கேரள முகாமண்டையா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு பார்சல் ஓப்பன் பண்ண போகிறோம். ஒரு கிஃப்ட் பார்சல். ஆக்சுவலாக அது எங்கேருந்து வந்திருக்குன்னா, எப்படி இங்கிலீஷ்லாம் எப்படி வரும்? ஆக்சுவலி பிசிக்கலி கதகளி சஜிட், உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? எப்படி தெரியாது. அவனுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வாட் ஹேப்பன் அப்படின்னு மட்டும் சொல்லுவான். அப்படியா? அப்படியே முகாமண்டையா ஷட் அப்னு சொல்லுவான். ஷட் அப்னா என்னன்னு தெரியாது. ஷட் அப்னா என்னதுல ஏல? சரி, ஹேர் ஸ்டைல் கூட பார்த்தா கிஃப்ட்டை தூக்கு. இப்போ இந்த கிஃப்ட் வந்து எங்கேருந்து வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பேர் இல்லை சஜுட்டி, இப்படி வச்சுக்கா. இது வந்து நம்ம தமிழுக்கு சஜுட்டி தூக்க முடியாத அளவுக்கு வெயிட்டா இப்படி கை கட்டு தமிழுக்கு. சரி சரி, ஓப்பன் பண்ணிடுவோமா? அப்போ இல்லை என்ன பண்ணிட்டு இடக்கால கஷ்டப்பட்டு காமி சீன் போடுவாங்க வேணால. இல்லை எப்படி சொல்லிட்டால சஜிட்டு போடு, எனக்கு என்ன வா. இது இது எங்கேருந்து வந்திருக்கு? எம்ஏஏ டிஏஎம்னா தாம்பரம், எம்ஏஏனா மெட்ராஸு. சரி, எங்கேருந்து வந்திருக்கு? இது வந்து நார்த் ஸ்டேட்லேருந்து தான். நார்த் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கு. எம்எக்ஸ் டக்காடெக்னு ஒரு ஆப் இருக்கு. ஆமாம், டிக்டாக் மாதிரி. அதுதான் ஸ்டார்டிங்கில் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். டிக்டாக் போன அப்புறம் அது அதில் வந்து எஸ்ஆர் ராஜா நம்ம பணமட்டை டைம் மூலயமா, அந்த பணமட்டை டைமில் எஸ்ஆர் ராஜா மூலயமா அதில் எங்களுக்கு நல்லா பெனிஃபிட்ஸ்லாம் கிடச்சிருச்சு. கிடச்சிச்சு அப்படி தானே? யூடியூப் கூட அவங்க தானே ஃபஸ்ட்டு நமக்கு சொன்னது. ஆமாம், யூடியூப் நாங்கள் ஆரம்பித்த உடனே நல்லா இதை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. டெவலப் பண்ணி கண்டுபிட்டு இருக்கான் போயிரு. இதுக்கு போய் கத்தியம் என்ன செஞ்சுக்கிட்டி கையாலே நல்லா பிடிப்போம். இல்லை இப்படி பிச்சுக்கிட்டா உடனே. சரி சஜிட்டி, பாப்பமா ஒன்றுண்ணா மண்டையில் போடியாம பாரு. இது வரேன் லைட்டாக கிஃப்ட் தெரியட்டும். ஹாப்பி பர்த்டே. சரி, பின்னாடி இல்லை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி உங்கள் கையில் தரோம் நாங்கள். கேவலப்படுத்தியா பாரு மசாலா மண்டையா. முட்டு போட்டு உட்காரல, நீ தெரிய மாட்டேங்க. நான் தான் பிரிப்பேன், நான் தான் பிரிப்பேன், நான் தான் ஐயோ மைக்கு பிஞ்சிட்டு. எது கூட? பாக்ஸு கூட? பாக்ஸுக்குள்ள பாக்ஸா சஜிக்கிட்டு? பாக்ஸுக்குள்ள பாக்ஸா? பிடியில எது மாதிரி இருக்கு? ஏல அங்கே பாரு. இந்த கவர் நல்லா இருக்குல்ல சஜிட்டி? இது அழகா இருக்குல்ல? டக்காடெக்கோட கவரா? ஆமாம். இன்னொரு மண்டையில் போடியாம பாரு. எம்எக்ஸ் டக்காடெக் சிம்பிள் இருக்கு, தெரியுதா? எங்கேதா? அதோ இருக்கு. டாடா டாடா டாடா. இல்லை முட்டு போடலாமா? மண்டை தெரிய மாட்டாங்களே மாசா. டிஷர்ட் தெரிஞ்சிட்டு டிஷர்ட். அப்படியா? டகா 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 டாக். சஜிட்டி எப்படி மாமனோட சவுண்டு? சரி, ஒன்றுனா சஜிக்குட்டிக்கு. பாட்டில் எனக்கு சிப் பண்ற பாட்டில். சபட்டு அடிச்சு பேச முடியும். தரமாட்டோம் போட்டாங்க, தரமாட்டோம். நான் கேட்டானே பிஸ்டி. இப்பதானே கேட்டேன். எனக்கு ஸ்கூல் பாட்டில் இருக்கே. உனக்கு தான் ஸ்கூலே இல்லையே. கொஞ்சம் ஆசை இருக்கு இவனுக்கு, இஷ்டம். சரி சஜிட்டி, இந்த இது வச்சுக்கா. இதெல்லாம் வந்து நமக்கு என்ன சொல்றது, மெமரிஸ். சரியா? பத்திரமா வைக்கணும். உன்கிட்ட கொடுத்தா நீ ஆமாம் வைக்கணும். எனக்கு பிடிச்ச ஸ்லாம் புக் வேணாம். இது வந்து ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஒரு கலர் நல்லா இருக்கலாம். ஆமாம், இந்த ரெட் கலரு எல்லா கலரும். நீ ஸ்கூல் படிக்கும்போது பேனா யூஸ் பண்ணியிருக்கியா? ஆமாம்ல, அழகாக இருக்கும். அதுலேயும் போடலையா? ஆமாம், அதுலேயும் எம்எக்ஸ் டக்காடெக் போட்டிருக்கு, இதில் எம்எக்ஸ் டக்காடெக் போட்டிருக்கு. எல்லா இதுலையும் எம்எக்ஸ் டக்காடெக் போட்டிருக்கு. தான் எனக்கு பிடிச்சிருக்கு இதுலேயே ரொம்ப ரொம்ப. அப்படியா? இதில் இது வச்சிருக்கு. இது என்னது? பாக்ஸே நல்லா இருக்கு தெரியுமா? என்ன பேர் ஃபஸ்ட்டு? இது என்னது? இது என்ன போட்டிருக்கு? 300. நமக்கு 300 மில்லியன் வந்துட்டோமோ? எது? ஃபேமிலி ஆஃப் 300 மில்லியன் ப்ளஸ். கங்க்ராச்சுலேஷன். ஐயோ, நானே பார்க்கல. இன்னும் லைக் வந்திருக்கோ?
சரி சஜிட்டு இங்கே பின்னாடி யூடியூப்ல வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வருமே அது மாதிரி இதுல டக்கா டேக்ல வந்திருக்கு ஃபாலோவர்ஸ் வந்ததால வந்து இது என்னது 3 மில்லியன் ஓ இதுவும் வந்திருக்கு இது என்னது இது என்னதுன்னே தெரியல பொட்டு வைக்கிறதுக்கு வந்திருக்கு இது என்னது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க அதுலேயும் 3 மில்லியன் எழுதியிருக்கே ம் அதுலேயும் 3 மில்லியன் எழுதியிருக்கு ஆமாம் இது ஏதோ ஒரு என்ன வந்துட்டு கலந்துட்டு இது சும்மா பேட்ச் மாதிரின்னு நினைக்கிறேன் இது ஒரு திருப்பி உடம்பு ஒட்டுறதுக்கு செவுத்துல புரியுதா இந்த ஸ்டிக்கரு இதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஒட்டுறதுக்கு இது வந்து நம்மளோட சாதனைக்காக கிடைச்சது சஜிட்டி டிஷர்ட் இல்லை யார் அடிக்கா இன்னும் வேறு டிஷர்ட் ஏன் உருவத்துக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியல இது வந்து பிளாக் கலரு எனக்கு பிடிச்ச டிஷர்ட் தான் ஆனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்குல்ல தெரிந்தா இது என்னது அடுத்து வந்து செல்ஃபி ஸ்டிக்கா இருக்குமோ ஆமாம் செல்ஃபி ஸ்டிக் தான் வா ஐயோ செல்ஃபி ஸ்டிக்னு செல்ஃபியே இல்லாமல் போயிட்ட கேமரா நவுன்ட்டு இது நல்லா இருக்குல்ல சூப்பராக இருக்குல்ல இதான் எனக்கு செகண்ட் பிக்சருக்கு இது வந்து ஃபோனை வந்து நம்ம இதில் செட் பண்ணிட்டு சஜிவிட்டி இந்த மாதிரி இப்படி நீட்டாக வச்சுக்கலாம் ஐயோ மைக்கு வேற கீழே போட்டுருக்காங்க இது வந்து லைட்டில் கேமரா நம்ம இதில் அமைக்கிடணும் போல என்ன நாங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது இதை லைட்லாம் இருக்கப்பா ஐயோ வேற லெவலில் இருக்கப்பா இது ஐயோ இது போட்டதுக்கு அப்புறம் லைட் போனறோம் அப்படியா அடக்கிருக்கா எப்பா இது வந்து அதுக்குள்ள சார்ஜர் போல எந்த போய் அடிச்சு விட்டானு நம்மள இப்படி அவ்வளோதான் போல இது என்னது இது பேகு போல ட்ராவல் பேக்கா ஐயா நம்ம ஊர் மஞ்ச பை இது ஒரு பை கொடுத்துருக்காங்க கர் டக்கா டக் பன் டக்கா டக் ஃபர்ஸ்ட் ஒரு சேலஞ்சு கொடுத்துருந்தாங்க இது பேட்டரி இந்த பர்ஸ் அழகா இருக்குல்ல சூப்பரா இருக்கு அப்படியே அந்த பர்ஸ் அப்போ போதுமா இனி பர்ஸ் கேட்க முடியாது என்கிட்ட வாய்ந்தானு பர்ஸ் வந்திருக்கலாம் என்ன இருக்குல்ல வேற இது பர்ஸுக்குள்ள ஏதோ இருக்கப்பா சரி பர்ஸுக்குள்ள ஏதோ இருக்குல்லே பேட்டரி கூட இருக்கு பாரு எதுக்குள்ளது ஸ்டிக்குள்ளதான் இருக்கணும் ஐயா வெறும் பேப்பரு உள்ள நிறைய பணமா வச்சு தருவாங்க நானும் ஏதோ சம்பளத்தை இந்த மாதம் சம்பளத்தை இதில் போட்டு கொடுத்துட்டீங்க போல நினச்சோம் சரி ஓகே எல்லாம் சூப்பராக இருக்குது கிஃப்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்புறம் வேற கிஃப்ட்டை விட அந்த அது உள்ளேருந்து எடுக்கிற சர்ப்ரைஸ் ரொம்ப என்னல என்னது அது இல்லை பிச்சு போட அதில் ஏழை அப்புறம் வந்து இந்த பாக்ஸே சூப்பராக இருக்குது இந்த பாக்ஸ் வந்து எதாவது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்ல ஆமாம் அழகா இருக்கு பாரு ஆமாம் சரி ரைட்டு ஓகே கிஃப்ட் ரொம்ப இல்லை இப்போ உனக்கு இதில் ஒரு பொருளும் வேண்டாம்ல தரமாட்டே போ ஒரு பொருளும் இவ்வளோ நேரம் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி இந்த எலி குஞ்சு தான் தொல்லை பண்ணிட்டு இருந்தேன் எலி குஞ்சு ஒன்று அசிங்கப்படுத்திட்டு தான் இருப்பேன் எலி குஞ்சுக்கு வாழை எலி குஞ்சு பெரிய ஆமால உன் ஹேர் ஸ்டைலோட ஹேர் ஸ்டைல் நல்லா தானே இருக்கு டுபுக்கு மண்டையா சரி ஓகே பாய் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய்